carving a wood chair from a tree, or making a statue from some stone. The second way of making stuff is called forming. And here we take a block of material and we apply a force to change its shape. My personal favourite of a formed object is Wallace and Gromit, made by shaping or forming plasticine. The third way we make things is called casting. And this is where you take a solid material, you make it into a liquid, and you pour it into a mould. And a nice example of casting, one of my favourites, is the way we make chocolate bunnies and Easter eggs. There's also a fourth way we make stuff, and that is called additive manufacturing. And this is where we have nothing to begin with, and you take your material and you add it exactly where you want it until you have your final object. 3D printing is one type of additive manufacturing, and it involves making an object by adding material one tiny layer at a time. So, how do you do that? Well, it all starts by making a drawing of the thing you want on your computer. The computer then makes a special kind of file which it sends to the 3D printer. And the 3D printer reads that file and prints the object layer by layer to make the thing you want. Sounds interesting, but why would you want to do that? 3D printing can help people to make new shapes and new objects that were not previously possible, and all sorts of different materials can be used, like plastics or metals or food, or even living cells that your body is made of. So, who uses 3D printers? Who cares about this? Engineers are using 3D printers to make parts of jet engines that are lighter and stronger, to make airplanes more efficient and use less fuel. Doctors are using 3D printers to make new hands and arms and legs that are perfectly fitted for the patients who need them. Even chefs are experimenting to make amazing new types of food that you just couldn't even imagine. And hospitals are using 3D printers to make new body parts for people, such as new bones, to repair really bad fractures, perhaps to the face or to the hand. And even using 3D printers to make objects from cartilage, the thing that your ear is made of, to make new ears for people who may have had a bad accident. One day, Not audible. Not sir, one நிமிஷம் நெட்வொர்க் இருக்கு ஒரு 2 minutes. Okay.
சார் கேக்குதா சார்? சார் கேக்குது சார். சாரி சார், இங்க ஒரு இன்டரப்ஷன். ஓகே ஓகே கண்டிப்பா. எங்க வரைக்கும் சார் கடைசியா கேட்டுச்சு? சார் கடைசியா எந்த ஸ்லைட்ல இருந்துச்சு சார்? அந்த வீடியோ ரன் ஆயிட்டு இருக்கும்போது சார். ஓ வீடியோ ரன் ஆகும். ஓகே. சோ அந்த வீடியோ திருப்பி ப்ளே பண்ணணுமா சார்? இல்ல ஒரு நீங்க அத பத்தி என்னன்ற ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு கூட நம்ம அடுத்து போயிடலாம். ஓகே, வில் ஸ்டார்ட். சோ அந்த வீடியோ பேசிக்கா என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருச்சுன்னா, இட் வில் பி அபவுட் வேரியஸ் மேனுஃபேக்சரிங் டெக்னிக்ஸ். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சப்ட்ராக்டிவ் மேனுஃபேக்சரிங். சோ இதுல வந்து எப்படின்னா, நீங்க அந்த வீடியோ பார்த்துனா தெரிஞ்சிருக்கும், லைக் ஒரு விஷயத்தை அழிச்சு, ஒரு மெட்டீரியல், ஒரு பிளாக் ஆஃப் மெட்டீரியல் இருக்கும், அந்த மெட்டீரியல்ல நம்ம அழிச்சு கொண்டு வந்துருவோம். அந்த மெட்டீரியல் அழிச்சு கொண்டு வர்றது தான் we call it as subtractive manufacturing. ஸோ ஒரு விஷயத்தை ரிமூவ் பண்ண மாதிரி சப்ட்ராக்ட் பண்றோம், அதனால what we call it as subtractive manufacturing. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா it is additive manufacturing that we are talking about. ஒரு விஷயத்துல ஒரு மெட்டீரியலை ஆட் பண்ணி ஒரு ப்ராடக்டா கொண்டு வரது தான் additive manufacturing நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் வந்து கேஸ்டிங். கேஸ்டிங் வந்து ஒரு அச்சு மாதிரி எடுத்துருவோம், அதுல வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம நிறைய சாக்லேட் மோல்ட்ஸ் பண்றோம், இதெல்லாமே இட் இஸ் ஃபார்ம் ஆஃப் கேஸ்டிங் மேனுஃபேக்சரிங். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங் மேனுஃபேக்சரிங். இது இன்வர்ஸ் ஆஃப் கேஸ்டிங் மேனுஃபேக்சரிங், வேற நம்ம வந்து இந்த கேஸ்டிங்ல வந்து இன்வெர்டடா இருக்கும், அதுல ஒரு ஷீட் மெட்டலையோ இல்ல ஒரு ஷீட்டையோ எடுத்து நம்ம வந்து ஹீட் பண்ணி அந்த அச்சு மாதிரி கொண்டு வரத ஃபார்மிங்னு சொல்றோம். இது ஃபைனல் ப்ராடக்டா இருக்கும். So this is what ஒரு 4 types of manufacturing தான் இன்னைக்கு மேஜர் மேனுஃபேக்சரிங்ல இருக்கு. அதுல how additive manufacturing is superior or how it will influence the future world தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். So நீங்க இப்ப பாத்தீங்கன்னா I have given one example where நீங்க பாத்தீங்கன்னா this is a subtractive manufacturing technique. So ஒரு மெட்டீரியல் இருக்கு, இந்த மெட்டீரியல்ல சப்ட்ராக்டிவ் மேனுஃபேக்சரிங்ல நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம சிஎன்சியோ ஏதோ ஒன்று பண்ணி லைக் இதை வந்து எப்படி பண்ண போறாங்கன்னா ஒரு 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 லீகோ பிளாக் மாதிரி பண்றோம். ஸோ இதுக்கு இவ்வளோ வேஸ்டேஜ் வந்திருக்கு. ஸோ இப்போ மை கொஸ்டின் இஸ், இது பண்ண முடியுமா சப்ட்ராக்டிவ் மேனுஃபேக்சரிங்ல? சார் யாரும் ஐ மீன் நீங்க இன்ட்ராக்ட் பண்ணலாம் சார், சம்மான் வாஸ் ரிலேட்டட் டு சிஎன்சி அந்த மாதிரி எதுவும் நீங்க இன்ட்ராக்ட் பண்ணலாம். இட் வில் பி ஹேவ் அ ஹெல்தி டிஸ்கஷன். பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா சார்? நம்ம இப்ப இருக்கிற ஆனா கண்டிஷன் இஸ் எனக்கு ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் வேணும். ஓகே, சோ இப்ப வந்து இந்த ப்ராடக்ட இப்ப நான் காமிக்கிற ப்ராடக்ட், ஸ்கிரீன்ல பாக்குற ப்ராடக்ட நீங்க உருவாக்குறதுக்கு, அது ஒரு வாட்டி உருவாக்குறதுக்கு the cost involved, the complex, ஏன்னா the geometry itself is very complex. இத காம்ப்ளெக்ஸ் இருக்கிற இன்னும் கொண்டு இதை ஒரு டைம் உருவாக்குறதுக்கு the cost involved in traditional manufacturing வந்து it's going to be very difficult because of 2 reasons. One, it's not mass manufactured, so the wastage is going to be more. நீங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும், மெட்டீரியல் வந்து ஒரு மெட்டீரியலை அழிச்சு உருவாக்கும் போது there's lot of wastage. பட் இதே அடிட்டிவ் மேனுஃபேக்சரிங்ல நம்மளுக்கு தேவையான ப்ராடக்ட்டை மட்டும் தான், மெட்டீரியல் மட்டும் தான் எடுக்க போறோம். ஸோ there is a minimalist wastage. வேஸ்டேஜ் இருக்காதுன்னு சொல்ல மாட்டோம் கம்பேர்ட் டு ட்ரெடிஷனல். ஸோ நம்ம எப்பவுமே ஒரு ப்ராடக்டோட ரேட் எப்படி பண்ணுவோம், நம்மளோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் பிளஸ் அதர் எக்ஸ்பென்சஸ் பிளஸ் த வேஸ்டேஜ். வேஸ்டேஜ் இஸ் ஆல்சோ ஆடட், ஏன்னா அது மெட்டீரியல் தான் நம்மளுக்கு எண்ட் ஆஃப் த டே. ஸோ இந்த வேஸ்டேஜ் கம்மியாகிறதுனால the production cost even for one material is going to be very cheap compared to the traditional. அதனால தான் நான் முன்னாடி சொன்னேன், the vision of creating the creative minds-க்கு நம்ம கொடுக்கிற ஒரு added booster தான் இந்த 3D printers. இந்த 3D printers மூலமா நம்ம மனசுல யோசிச்ச விஷயத்தை நம்ம பண்ணி பார்க்க முடியும். ஸோ இதுதான் எங்களோட விஷயமா இருந்துச்சு. and this is what 3D printing is all about. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா as I was talking, the basics வந்து நீங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஃபியூஸ் டெபாசிட் மாடலிங்ஸ் தான். ஸோ இது FDM printers நம்ம சொல்லுவோம். இல்ல வயர் மாதிரி ஒரு ரா மெட்டீரியல் இருக்கும், அது வந்து ஒரு ஹீட்டர் எக்ஸ்ட்ரூஷன்ஸ்ல சாரி இது வந்து ஹீட்டர் எக்ஸ்ட்ரூஷன்ல ஒரு எக்ஸ்ட்ரூடட் இதுல வந்து ஒரு மெட்டீரியல் உள்ள போகும். இந்த மெட்டீரியல் உள்ள போகும்போது என்ன ஆக போறேன்னா, அது ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர்ல இந்த பிளாஸ்டிக்க இல்ல வாட் எவர் த மெட்டீரியல் இஸ் அதை வந்து மெல்ட் பண்ணி கொடுத்து ஒரு லேயர் அட் அ டைம் போடும். ஸோ திஸ் இஸ் வாட் ஃபியூஸ் டெபாசிட் மாடலிங். திஸ் இஸ் அ பேசிக் அண்ட் இதுதான் ஸ்டார்டிங் லெவல் ஆஃப் 3D printers. அண்ட் when you google out 3D printer, அது எப்படி அதுக்கு விளையாடுற இன்டென்ஷன் இருக்கு. ஹலோ
ஸோ 3D printers வந்து இப்படிதான் FDM printers-னா பேசிக்ஸ் ஆஃப் 3D printers. ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஸ்டார்டிங் கொண்டு வரோம். நெக்ஸ்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா we have done few projects, very few projects that I have highlighted. நம்மளோட SVS ஒரு சார் ஒரு சுரேஷ் சார் ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கொல்கட்டா மோல்ட் we designed and 3D printed which was then converted into molding. So அவர் ஒரு ஐடியாவை அவர் ஒரு விஷனை நம்ம வந்து ஒரு ப்ராடக்டா கொடுக்க போறோம். ஸோ ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டுக்கு இது ஒரு இனிஷியல். பட் பிலீவ் மீ, இன்னைக்கு வந்து ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டுக்கு மட்டுமே 3D printers இல்ல. டேஸ் ஆஃப் கான் பை வேர் there's only for 1 or 2 products. இன்னைக்கு வந்து there is lot of manufacturing done through 3D printing. So again, one of our microbusters, one of the clients where we did oil diffusers in aquarium. EVM machine for first time voters-காக வந்து நீங்க வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நாம வந்து நிறைய டிஜிட்டல் மாதிரி ரோட்டரி மாதிரி இருக்கிற நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் வந்து யங்ஸ்டர்ஸை பூஸ்ட் அப் பண்ணணும், யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் கைட்லைன் கொடுக்கணும் நம்ம நினைக்கிறோம், ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப் ஸ்கில் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ பட் அப்போ வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சோஷியல் கன்சர்னா நாங்க பண்ண மாதிரி we thought why don't we ஒரு EVM மிஷினை ரீக்ரியேட் பண்ணுவோம், ஒரு ஃபேக் EVM மிஷின் நம்ம பண்ண மாதிரி we can create awareness among public. So இப்படிதான் நீங்க உள்ள போகணும், ஒரு பூத் ஆஃபீஸர்ட்ட இப்படிதான் பேசணும், ஒரு போலிங் ஆஃபீஸர் யாரு, நீங்க என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும், EVM மிஷினை எப்படி ஹேண்டில் பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம போய் EVM மிஷினை கொண்டு வந்து கொடுக்குறவரை அந்த மாதிரி இருக்கிற ஒரு டம்மி செட்டப்பை நம்ம கொடுக்கும் போது they will know what to select a ballot. இது எல்லாமே பத்தி அவங்க பேசிக்கிறோம். ஸோ இதுக்காக நாங்க பண்றதுதான் இந்த EVM மிஷின் வருது. Again, and PTC, Prakash Stating Company, Astrofeda, they wanted to go for manufacturing of freebies. அதுக்கு ஒரு architecture client what we have done, and this is in our office. So இது பாத்தீங்கன்னா it is a 3 feet இந்த விநாயகர் வந்து 3 feet இருக்கும். So various sectors, நான் இதை காமிச்சதே வந்து என்னன்னா the scope of the 3D printing. இது வந்து you name a sector, அதுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம், ஒரு ஆர்கிடெக்ட் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு மெடிக்கல் செக்டர்ல யூஸ் பண்ணிக்கலாம். So I'll be talking in depth about 3D printing in the future slides. So இது வந்து இது ஒரு கான்செப்ட். நெக்ஸ்ட் இஸ் SLA. SLA is nothing but இது வந்து ஒரு ரெசின் பேஸ்ட். நீங்க இதுல பாத்தீங்கன்னா ஒரு டேங்க் இருக்கும், அந்த டேங்க்ல வந்து ரெசின் இருக்கும், அந்த ரெசின்ல கீழே இருக்கிற லேசர் வந்து ஹிட் ஆகும் மாதிரி it will start solidifying. That is called selective layer, I mean stereolithography. இது வந்து resin, it will be more accurate. We have one SLA machine in an office, so we use it for dental and medical purposes. இந்த மாதிரி இது. Next comes selective layer sintering. Mostly வந்து மெட்டல்ஸ்க்காக வந்து பண்ற விஷயங்கள். மெட்டல்ஸ் வந்து நம்ம வந்து லைக் செலக்ட், இது வந்து ஒரு பவுடர் பேஸ்ட். இது பிரிண்டர் பெட்ல பவுடர் இருக்கும், லேசர் டாப்ல இருக்கும். SLA வந்து லேசர் கீழே இருக்கும், இதுல லேசர் வந்து டாப்ல இருக்கும். ஸோ என்ன ஆகும்னா இது சிமிட்டர் பண்ணும், அப்புறம் ஒரு ஃபியூசிங் மெட்டீரியல் வந்து ஸ்ப்ரே பண்ணும். நெக்ஸ்ட் ஸோ இது வந்து இன்னும் காம்ப்ளெக்ஸா இருக்கிற ஆப்ஜெக்டை ஈஸியா கொண்டு வரதுன்னா செலக்டிவ் லேயர் சிமிட்டரிங் சொல்ற இது. இட் இஸ் யூசுவலி டன் ஃபார் மெட்டல்ஸ், மெட்டல் இம்ப்ளான்ஸா இருக்கலாம், இல்ல ஒரு மெட்டல் கியரா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்காக செலக்டிவ் லேயர் சிமிட்டரிங் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். So these are the 3 major types of 3D printing. இதுல வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து செலக்டிவ் லேயர்ல நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு, SLA ல நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு, FDM ல நிறைய ஃபார்ம்ஸ் இருக்கு. பட் ஒரு மேஜர் 3 கேட்டகரிஸ் you put together in any form, இந்த 3 மேஜர் கேட்டகரிக்குள்ள தான் they will come in. So this is what SLA is all about. So again next is, but okay, why இதெல்லாம் நாங்க ஏன் சார் தெரிஞ்சுக்கணும், இதனால வந்து எங்களுக்கு என்ன பெனிஃபிட், ஆர் இந்த 3D பிரிண்டர்னால என்னோட கம்பெனிக்கோ இல்ல என்னோட பர்சனல் கெரியருக்கோ இது என்ன யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது, how can I make use out of it? Yes, that's why we are going to talk about Industrial 4.2. Sir, anyone has an idea about Industrial 4.2? Hello சார், கேக்குறா சார்? கேக்குது சார். டெக்ஸ்ட் பண்ண சொல்லிடலாம் சார், chat box. ஓகே, அதுக்குள்ள பெஸ்ட் சார். chatல வந்து சார் you can drop text message, ஏனா it will be more interactive. நான் மட்டும் பேசினாரு robotics மோசஸ் சார். வேற சார் anyone else? people who are in digital marketing, manufacturing sectors ல இருக்கறவங்க, IoT ல இருக்கறவங்க, any ideas sir? Automation.
Okay, so industrial 4.0 is nothing but it's the first industrial revolution. என்னன்னா நம்மளுக்கு வந்து எப்பவுமே வந்து எப்பெல்லாம் ஒரு நீட் இருக்கோ அதுக்கு ஒரு ரெவல்யூஷன் நடக்கும். அப்படிதான் நம்ம வளர்ந்துருக்கோம். நம்மளுக்கு என்ன இப்ப ஈவன் பேண்டமிக், இந்த பேண்டமிக் என்ன, இட்ஸ் அகைன் ஒன் கைண்ட் ஆஃப் ரெவல்யூஷன். இது வரைக்குமே ஒரு கொரோனான ஒரு வைரஸ்க்கு நம்மளுக்கு வந்து மருந்து இல்லை. இப்போ ஒரு ரெவல்யூஷனைஸ் ஆகிறோம். நம்ம அதுக்கு தக்கன ஸ்டீராய்ட்ஸோ அதுக்கு தக்கன வேக்சினேஷனோ நம்ம எடுத்து அந்த இம்யூனிட்டி பவரை நம்ம இம்ப்ரூவ் பண்றோம். ஸோ ஏன்னா நம்ம வந்து இது மூலியமா தான் நம்ம வந்து இது ஒரு ரெவல்யூஷன். ஸோ அந்த மாதிரி there is a lot of revolution done. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி எத்தனை ரெவல்யூஷன் நடந்திருக்குன்னா ஒரு 3 ரெவல்யூஷன் நடந்திருக்கு இண்டஸ்ட்ரியில. ஸோ ஃபர்ஸ்ட் ரெவல்யூஷன் பாத்தீங்கன்னா இட் இஸ் பேஸ்ட் ஆன் ஸ்டீம். முத ஆதிவாசி வந்து ஆதி காலத்துல வந்து என்ன பண்ணுவோம், நம்ம தீல ஸ்டீம் கொண்டு வந்து அதை தான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நம்ம சொல்றோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் பவர் ஒன்லி வித் ஸ்டீமோ இல்ல மெக்கானிக்கல் பவரோ கையால சுத்தியால நம்ம வந்து நம்மளோட நீட்ஸை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டோம். இதெல்லாம் நெக்ஸ்ட் இன்வென்ஷன் வந்து வாட் வி டிட், நம்ம வந்து இன்வென்ஷன் ஆஃப் எலக்ட்ரிசிட்டி உள்ள வந்துச்சு. That's when we started going into mass manufacturing. 1 லட்சம் ப்ராடக்ட் 2 லட்சம் ப்ராடக்ட் அப்படின்னு நம்ம சொல்ல வந்தது. ஏன்னா எலக்ட்ரிசிட்டி இருந்துச்சு. இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நம்ம ஒரு சின்ன வயசுல படிச்ச எல்லா இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுமே ஃபர்ஸ்ட் செகண்ட் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தான். How British became super power, a kingdom where sun never sets. இப்படின்னு அந்த பேர் வந்த காரணம் என்னன்னா because of the industrial revolution that happened in this time. இதுல வந்து மேஜரா பாத்தீங்கன்னா at the end of 20th century வரைக்கும் இருந்துச்சு where mass production இருந்துச்சு. ஒரு ப்ராடக்ட் ஒரே மாதிரி இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாட்ச் இருக்குன்னா we started going about ஒரு 10 லட்சம் வாட்சஸ். இந்த மாதிரி பண்றதுதான் இண்டஸ்ட்ரியல் செகண்ட் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் where it was mass production. Third, நம்ம in the early stages of 2000ல வந்து what we started doing is in நம்ம IT sector and once after globalization in India நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சோம், like 93ல வந்து மன்மோகன் சிங் வந்து he opened the gate of foreign investors. அப்பதான் ஐடின்னு வந்துச்சு. ஐடி வந்த பிறகுதான் we started developing. இன்னைக்கு வந்து நம்ம ஐடி வந்து ட்ரெஷரி செக்டர்ல போறோம். பட் frankly speaking most of our business or anything இன்னைக்கு ஒரு ஐடி கம்பெனில பிளேஸ் ஆனா போகணும்னு இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ் நம்ம பாக்குறோம். ஏன்னா இன்னைக்கு ஐடி தான் இட்ஸ் a backbone நம்ம சொல்றோம். So that is the third industrial revolution where electronics came into mind. So using computers, electronics, இது வந்து 2010 வரைக்கும் இருந்துச்சு. That's then the fourth industrial revolution or பேச்சு இந்த industrial revolution ஓட updated version தான். That is where நம்ம இன்டர்நெட் தனியா கண்டுபிடிச்சோம். தேர்ட் ரெவல்யூஷன்ல நம்ம என்ன பண்ணோம், we had internet as one separate thing and computers தனியா இருக்கும், எலக்ட்ரானிக்ஸ் தனியா இருக்கும். இன்னைக்கு ஸ்மார்ட் ஆக்குறதுக்காக what we started doing is இந்த industry 4.0ல we started creating smart technologies in everything. ஒரு கம்ப்யூட்டரா இருக்கட்டும், ஒரு போனா இருக்கட்டும். That's when IoT, Internet of Things வந்துச்சு. Wherever we go, even a chip level, ஒரு சின்ன சிப்ல இன்டர்நெட்டை கொடுத்து அதை ஸ்மார்ட் ஆக்கி இன்டெலிஜென்ட் மிஷின்ஸ் பண்ண ஆரம்பிச்சோம். That's when robotic based operations வந்துச்சு. That's when we started. அப்படிதான் இப்போ வந்து தினேஷ் சொன்ன மாதிரி ஆட்டோமேஷன், ரோபோட்டிக்ஸ் எல்லாமே it is a form of industrial 4.0 and we are into the process of fourth industrial revolution. Because இப்பதான் ஸ்லோவா இந்த மார்க்கெட் இஸ் ஆல் அடாப்டிங். நம்மளோட விஷயத்தை நம்மளோட டெக்னாலஜியை நம்ம வந்து கொண்டு போய் உள்ள சேர்க்க போறோம். எப்படின்னா ஸ்மார்ட்டா கொண்டு போறோம். வேற இப்ப நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரியல் 2.0ல வந்து இட் இஸ் மாஸ் ப்ரொடக்ஷன். ஸோ நம்ம வந்து 1 லட்சம் ப்ராடக்ட் நம்ம பண்ணோம்னா நம்ம 1 லட்சம் ப்ராடக்ட் ஒரே மாதிரி ப்ராடக்ட் பண்ணுவோம். பட் இந்த இண்டஸ்ட்ரியல் 4.0ல பிகாஸ் வி காட் ஸ்மார்ட்டர், we made our machines smarter. நம்ம என்ன பண்ண போறோம், அதே 1 லட்சம் ப்ராடக்ட் பண்ண போறோம். பட் 1 லட்சம் கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட். என்னோட 1 லட்சம் கஸ்டமருக்கு நான் 1 லட்சம் ப்ராடக்ட் அவங்களுக்கு யூனிக்கா நம்ம பண்ண போறோம். இதுதான் மாஸ் கஸ்டமைசேஷன். ஸோ செகண்ட் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ல இருந்து ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நம்ம வந்தப்ப நம்ம என்ன பண்ண போறோம், mass customized products கொடுக்க போறோம். So that's when 3D printers important ஆக போகுது. I'll tell you in the next slide. So நீங்க பாத்தீங்கன்னா industrial 4.0ல they have identified about 9 sectors. So நம்மளோட பிசினஸ் இந்த 9 செக்டார்ஸ்க்குள்ள நம்ம இன்டகிரேட் பண்ணிட்டோம். இல்ல இதுல ஏதாச்சும் ஒரு செக்டார்ல நம்ம இருக்கோம்னா டெஃபினட்டா the future is us. கண்ணை மூடிட்டு சொல்லலாம் சார். ஏன்னா
இன்னைக்கு இந்த டெக்னாலஜிஸை வச்சு மட்டுமே we will be able to இனி ஃபியூச்சர் இதை நம்பிதான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வந்து எல்லா டேட்டாஸ் நம்மளுக்கு வேணும். இன்னைக்கு எனக்கு என்ன பிடிக்கும், என்னோட மொபைல் நம்பர்ல இருந்து என்னோட டேஸ்ட், ஃபேஸ்புக்ல இருக்கிற நம்ம டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், நம்மளோட ஸ்மெல் ப்ரிஃபரன்ஸ், நம்ம அரோமா என்ன, நம்மளோட டேட்டா, எனக்கு என்ன மாதிரி காமிக்ஸ் பிடிக்கும், என்ன மாதிரி புக்ஸ் நான் படிப்பேன், என்ன மாதிரி வெப்சைட்ஸ் நான் ஆக்சஸ் பண்றேன், இல்ல இருந்து எல்லா டேட்டா அனாலிட்டிக்ஸ், ஐஓடிஸ், நம்ம ஸ்மார்ட்டராக நம்ம போனே வந்து ஒரு பெரிய ஐஓடிஸ், RFIDs, இதுதான் இன்னைக்கு வந்து we have become more smarter. பட் நீங்க பாத்தீங்கன்னா the one unique thing is இந்த 9 கான்செப்ட்ல the only way out of producing a product is 3D printing. That's why 3D printing பாத்தீங்கன்னா it is more realistic, and இதனாலதான் manufacturing sector ஒரு revolution நம்ம சொல்றது. ஏன் இண்டஸ்ட்ரியல் 4.0 fourth industrial revolutionல வந்து நம்ம 3D printing வந்து ரொம்ப ஹைலைட்டடா பேசுறோம்னா, இந்த 9 டெக்னாலஜியுமே ஒரு ப்ராடக்ட்டை கிரியேட் பண்றதுக்கான ஒரு பாத்வேவா இருக்கும். பட் அந்த ஃபைனல் ப்ராடக்ட்டை கஸ்டமர் கொண்டு போய் சேர்க்கும் போது அது 3D printing மட்டும் தான் முடியும். that is called 3D printing. Maybe I will give you one hint. நம்ம வந்து 3D printing இல்ல, எல்லாத்துமே போன்ஸ் இருக்கும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட apple.in வெப்சைட்ல போய் நான் நியூ ஐமேக் வாங்கணும்னு சொல்லி வர்ச்சுவல் விஆர்னு இருக்கும், வர்ச்சுவல் ரியாலிட்டி. நீங்க அது போய் பாருங்களேன். he would have given a space where உங்க போன் மூலமா நீங்க பார்க்கும் போது உங்களோட ஐமேக் நீங்க எங்க வைக்க பிளான் பண்றீங்களோ அங்க வச்சு பார்க்கலாம் லைவ் ஸ்கேல்ல. ஜஸ்ட் கோ இன்டு apple.in, நீங்க அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டியில போய் பாத்தீங்கன்னா you will know. So this is what fourth industrialization, delivering the product customized to that particular client. இன்னைக்கு ஆப்பிளுக்கு ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் இருக்காங்க, பட் he started bringing in ஆப்பிள் அகைன் இன்னொரு விஷயம் கொண்டு வந்தாங்க, என்கிரேவிங் யுவர் நேம் ஆர் யுவர் நிக் நேம்ஸ் ஆர் யுவர் ஸ்மைலி இன் யுவர் உங்க ஐபேட்லயோ உங்க போன்லயோ. இன்னைக்கு நம்ம ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா எல்லாத்துமே போன் இருக்கும், பட் நம்ம எப்படி கஸ்டமைஸ்டா நம்மளோட கஸ்டம் போன் கேசஸ், இன்னைக்கு ஒரு பெரிய மார்க்கெட், கஸ்டம் போன் கேசஸ் வந்து ஒரு பெரிய மார்க்கெட். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஸோ தட் இஸ் ஆல் த்ரூ additive manufacturing or what we call 3D printing. ஸோ இந்த 9 கலெக்டிவா இருந்து ஒரு ப்ராடக்ட் உருவாக்கும் போது that comes into industrial 4.2. We are still in the early stages. இன்னும் போக அட்வான்ஸ், because in 3D printing பாத்தீங்கன்னா we have invented bioprinters. இன்னைக்கு வந்து பிளாஸ்டிக் பார்ட்ஸ், மெட்டல் பார்ட்ஸ் போக லைவ் ஆர்கன்ஸ். ஒரு நீங்க இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஐஐடி சென்னை பேஸ்ட் ஒரு ஐஐடி டீம் வந்து ஒரு 3D printed ஹவுஸ் பண்ணிருக்காங்க. சைனால வந்து டூரிங் த பேண்டமிக் பாத்தீங்கன்னா அவங்க ஹாஸ்பிட்டல்ஸ் மொபைலைஸ் பண்றதுக்கு they have done about 500 houses within 2 days using 3D printers. லைவ் 3D printers வச்சு பெரிய வீடியோஸ் கட்டியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டாஸ், இந்த அனாலிட்டிக்ஸ் எல்லாம் வச்சு 3D printer மூலியமா உருவாக்க போறதுதான் நம்மளோட fourth industrialization. இன்னைக்கு நீங்க once you go back home, நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களோட கஸ்டமர்ஸ், நீங்க ரிலவென்ட் ஃபீல்ட்ல இருக்கலாம், இல்ல இது ரிலேட்டடா இருக்கலாம், உங்க கஸ்டமர்ஸ் அவங்க கேட்டிருப்பாங்க ஒரு ஸ்பெசிபிக்கா உங்க ப்ராடக்ட்ல, அவங்களுக்கு ஸ்பெசிபிக்கா ஒரு ப்ராடக்ட் கேட்டிருப்பாங்க. அப்ப இது எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், இது எப்படி பண்ணலாம்னு யோசிங்க. ஏன்னா இன்னைக்கு இதுதான் மார்க்கெட் நம்மளுக்கு. இன்னைக்கு வந்து நீங்க ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப்ல போய் நீங்க வந்து ஜெனரலி லேடிஸ் போகும்போது நம்ம பார்த்துட்டே, ஒரு லேடிஸ் பார்த்துட்டே இருப்பாங்க, ஜுவல்ஸ் பார்த்துட்டே இருப்பாங்க. யாராச்சும் பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்துட்டாங்கன்னா ஒண்ணு அந்த ஜுவல்லை நம்ம எடுத்துருவோம், இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அது வேணாம்னு சொல்லுவோம். ஏன்னா இன்னைக்கு எனக்கு கஸ்டமைஸ்டா ப்ராடக்ட் இருந்தா மட்டும் தான் நான் மார்க்கெட்ல வாங்க போறேன். So this is how industrial 4.0 is going to help 3D printing, and that's why 3D printer plays a huge impact. Yes, there are a lot of 9 sectors, but இதோட collective output வந்து 3D printing மூலியமா தான் வரப்போகுது. So this is what industrial 4.0 is all about, and the future of 3D printing is a better world. இதை நம்ம பார்க்க தான் போறோம். இது வந்து applications and areas. Frankly speaking, this is not the only areas. நீங்க you can name, நான் இந்த ஸ்லைட் பண்ணும்போது I was like, இது எப்படி போடலாம், ஏன்னா நான் ஃபுல் ஸ்லைட் போட்டாலுமே even 100+ sectorsல வந்து there are a lot of applications of 3D printers by which you can improvise your business or you can improvise your career. So இது not only in this. So I will be explaining on few major criteria. So first comes healthcare and medical. PrintPerfecto is one of the company where we focus
more about healthcare and healthcare பத்தி இருக்கும். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா ஹெல்த் கேர்ல வந்து எப்படின்னா இன்னைக்கு வந்து எங்களோட மேஜர் கிளைண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டென்டலா இருக்கும். டென்டல் இண்டஸ்ட்ரியில ஒரு டென்டல் டாக்டர்ஸுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பேஷண்ட்ல வந்து ஒரு பேஷண்ட் ஸ்பெசிபிக் மாடல், அவங்க ஒரு ஆக்சிடென்டல் கேஸா இருக்கலாம், ஒரு டியூமர் ரிமூவ் கேசஸா இருக்கலாம். நாங்க என்ன பண்ணுவோம்னா இந்த பர்டிகுலர் பேஷண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்னு ஒரு பேஷண்ட் இருக்காருன்னா அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு டியூமர் இருக்கு. இப்ப நீங்க இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு இதுல இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா அந்த டியூமரை ரிமூவ் பண்றதுக்கு அந்த டியூமர் சைஸ் என்ன, ஒரு ப்ரீ ஆபரேஷன் டைரக்டா ஆபரேஷன் பண்றதுக்கு முன்னாடி அந்த பேஷண்டோட லைஃப் ஸ்கேல் மாடல்ல டாக்டர்ஸ் கொடுத்துருவோம். இதனால டாக்டர்ஸுக்கு பேஷண்ட்டுக்கு என்ன எக்ஸாக்ட் கண்டிஷன் தெரிஞ்சிடும். திஸ் வில் பி வெரி யூஸ்ஃபுல் ஃபார் தெம் டு கோ அபவுட் தி ஆபரேஷன். ஸோ இதனால என்னன்னா 2-3 அட்வான்டேஜஸ். ஒன்னு, they'll be able to, அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 18 hours சர்ஜரி இருக்குன்னா ஒரு 8 hours to 9 hours ஆகும். இதுதான் வந்து அவங்களோட மேஜர் இதா இருக்கும். அகைன் டாக்டர்ஸுக்கும் சரி பேஷண்ட்டுக்கும் சரி அவங்க வந்து they are well informed. அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு இதுதான் நடக்க போறேன்னு பேஷண்ட்டுக்கும் தெரியும். டாக்டர் நான் என்னோட அப்ரோச் டு த சர்ஜரி இப்படிதான் இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திஸ் இஸ் ஒன் அப்ளிகேஷன். Again, we have done a lot. Or about approximately நாங்க வந்து ஒரு மாசத்துல 30 to 40 cases we deal. நாங்க வந்து நிறைய கேசஸ்க்கு வந்து பேஷண்ட் ஸ்பெசிபிக் மாடல்ஸ் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். prosthetic is one key area. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு prosthetic hand நம்ம ஒரு ஆர்டிஃபிஷியல் லிம்ப்னு சொல்றது டாக்டர் அப்துல் கலாம் சார் ஒரு பெரிய விஷனே வந்து prosthetic that can be visionized through. அது வந்து நம்ம வந்து prosthetic is possible. நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமவோ நம்ம நிறைய பேர் இயரிங் எய்ட்ஸ் யூஸ் பண்றாங்க. வயசானவங்க எல்லாம் வந்து இயரிங் எய்ட்ஸ் யூஸ் பண்றாங்க. அதை பாத்தீங்கன்னா 96% வந்து இட் இஸ் ப்ரொடியூஸ்ட் த்ரூ 3D printers தான். இதுக்கு முன்னாடி ஈவன் பிஃபோர் 3D printing started revolutionizing. ஸோ இதுதான். ஸோ இதை பத்தி ஒரு கேஸை பத்தி நான் இன்னும் ஸ்பெசிஃபிக்கா நான் பேச விரும்புறேன் இந்த இடத்துல. ஸோ இந்த டாக்டர் இந்த பர்டிகுலர் கேஸ்ல பாத்தீங்கன்னா he had a multiple scar injury, ஒரு கார் ஆக்சிடென்ட். ஸோ இவருக்கு என்னன்னா இன்டர்னல் ப்ளீடிங் இருக்கு. ஸோ இவருக்கு இமிடியேட்டா ஆபரேஷன் பண்ணணும். ஏன்னா இவருக்கு எத்தனை ஸ்ட்ரக்சர்ட் இவருக்கு எத்தனை போன் உடைஞ்சிருக்குன்னே தெரியல. அப்ப டாக்டர்ஸ் வந்து இது ஐடியாவே இல்லை. தட்ஸ் when what we started doing is அவங்களுக்கு வந்து டாக்டர்ஸுக்கு இந்த மாடலை நாங்க கொடுக்க மாதிரி அவங்களுக்கு ஒரு பிளானிங் தெரிஞ்சிச்சு. ஓகே இத்தனை போன்ஸ் வந்து பிரச்சனை இருக்கு, ஸோ நான் இத்தனை பிளேட்ஸ் வைக்கணும். ஸோ டாக்டர் ஷங்கில் மேக்ஸிலோஃபேஷியல் சர்ஜன், ஸோ அவரோட கைடன்ஸ்ல இந்த ஆப்ரேஷன் வெண்ட் அபவுட். அண்ட் பிகாஸ் தீஸ் ஆர் ஆட்டோகிளேவபிள் மாடல். ஆட்டோகிளேவ்னா ஒரு சர்ஜரி தியேட்டருக்குள்ள கொண்டு போக முடியும், ஏன்னா அவங்க ஸ்டெரிலைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இஃப் நீங்க பாத்தீங்கன்னா வந்து அது சர்ஜரியுமே அவங்களோட என்டையர் சர்ஜரி மூலியமாவுமே இட் வாஸ் கோயிங் த்ரூ. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க இட் வாஸ் a reference for them even during the surgery. So post operation, so patient was able to recover. So இதுதான் the application of 3D printing. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைஃப் சேவிங் ஆபரேஷன்ஸ்ல it will be very vital. இது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். ஸோ அகைன் நான் prosthetics சொன்னேன். ஸோ இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா prosthetic பத்தி ஒரு பர்டிகுலர் பேஷண்ட் ஒரு பர்டிகுலர் பையனுக்கு நாங்க கொடுத்தோம். ஜஸ்ட் வாட்ச் த வீடியோ. இட்ஸ் a 5 minutes வீடியோ. நீங்க you will like it. ஸ்ரீராம் மதுரையில் 1ஆம் ஆண்டு பொறியியல் கல்லூரி மாணவர். இருசக்கர வாகனங்களின் மேல் தீரா காதல் கொண்டவர். தன் கனவு வாகனமான ராயல் என்ஃபீல்ட் மீட்டியார் பைக்கை தன் பெற்றோரிடத்தில் கேட்கிறார். தன் ஒரே மகனின் ஆசையை அவர்களும் நிறைவேற்றுகின்றனர். ஒரு நாள் தன் கனவு வாகனத்தை துடைத்துக் கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக அவருடைய வலது கை ஆட்காட்டி விரல் ஜெயின்ஸ் பாக்கெட்டில் சிக்கி துண்டாகிறது. என்னோட பையனுக்கு இந்த கை கட்டோம்னு நினைக்கவே இல்லை. இந்த விசுவாசமான சமயத்துல என்னோட பையனோட கை கட்டாயிடுச்சு. எடுத்த பிறகு ரொம்ப ஃபீல் பண்ணாங்கன்னா எப்படி அவனோட வேலைகளை
செஞ்சுக்குவேன். அவன் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான், சிஎஸ்பி பிடெக் சிஎஸ்பி தியாகராஜா காலேஜ்ல படிக்கிறான். மெயினா அவனுடைய ஒர்க்கே கம்ப்யூட்டர்ல தான், ரைட்டிங் பேசிஸ். அவனுக்கு ரொம்ப ஆர்டிங் ரொம்ப பிடிக்கும். அவன் எப்படி இதுலயும் வெளியில வருவாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டான். மோஸ்ட்லி நாங்க வந்து அவன் கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு கூட போயிட்டோம். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிட்டான். அதுக்கப்புறம் நாங்க அவனுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி ஃபிங்கர்ஸ் இல்லாதவங்க எப்படிலாம் சர்வை பண்றாங்க, அவங்க என்ன டிஃபிகல்டிஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, அவங்க எப்படி லைஃப் ஈஸியா எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவனுக்கு நிறைய பேரை விட்டு பேச வச்சோம். டாக்டர்ஸும் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க டீச்சர்ஸ் விட்டு பேச வச்சோம். அவங்க டீச்சர்ஸ் வந்து இல்ல நீ நல்லா பண்ணுவேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கேன், நீ பண்ண ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா பண்ணிருக்கேன். ஸோ உன்னுடைய லைஃபுக்கு அந்த ஃபிங்கர்ஸ் இல்லைன்றது நீ கவலைப்படக்கூடாது. அந்த ஃபிங்கர்ஸ் வேற ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பா உனக்கு அது கிடைக்கும், அதை யூஸ் பண்ணி நீ நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி என்கரேஜ் பண்ணாங்க. என்னதான் இருந்தாலும் அவனுடைய வேலையை என்ன டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நான் ஒரு தடவையும் அவனுக்கு இண்டிவிஜுவலா இதுன்னு சொல்லிட்டு இருப்பேன். என்ன சில விஷயங்கள் அவன் எதிர்பார்க்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அவனுக்கு ட்ரீம் பைக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு பைக் வாங்கிட்ட பிறகு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் சொல்றோம். பட் ஆனா அவன் லைஃப் லாங்ல அந்த ஃபிங்கர் இல்லாம கூட வெளியில வர்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பட்டான். இல்லமா எனக்கு ஃபிங்கர்ஸ் இல்ல, நான் வரமாட்டேன் வெளியில அப்படின்னு இப்பவும் அவன் கையை மறைச்சிட்டு தான் வரான். ஸோ இதை வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாது, அதை அனுபவிச்சாதான் முடியும். ஸ்ரீராம் அதற்காக சோர்ந்து விடவில்லை. தன் விரலை மீண்டும் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார். இணையத்தில் அதற்கான வழிமுறைகளை ஆராய்ந்த பொழுது மதுரையின் முதன்மையான 3D பிரிண்டிங் கம்பெனியான PrintPerfecto 3D பற்றி கேள்விப்படுகிறார். அவர்களின் இணையதளத்தில் அவர்களை தொடர்பு கொண்டும் அவர்களை அழைத்தும் இதற்கான வழிமுறைகளை கேட்டு தெரிந்து கொள்கிறார். PrintPerfecto நிறுவனத்தினர் அவரை நேரில் வரவழைத்து அவருக்கு ப்ராஸ்தட்டிக் ஃபிங்கர் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். அதற்கான அளவுகளை எடுத்து இவருக்கு பிரத்யேகமாக வடிவமைத்து 3D பிரிண்டிங் செய்கின்றனர். ஆக்சென்ட் முடிஞ்சோடனே எனக்கு எல்லாமே பண்ணலாம் இருந்துச்சு. அப்புறம் தான் வந்து வெப்சைட்ல எல்லாம் கேட்டு பார்க்கும்போது PrintPerfectoங்கிற ஒரு கம்பெனி வந்து 3D பிரிண்டிங் பண்ணாத இருந்துச்சு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க வந்து ப்ராஸ்தட்டிக்ஸும் பண்ணுவோம், நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ இங்க வந்து மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனல் மாடல் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுல இன்னும் பல அப்கிரேடேஷன் பண்ணுவாங்க. ஆனா இப்போதைக்கு இதுதான் வந்து ஒரு ஃபைனல் ஒர்க்கிங் மாடல் விச் ஒர்க்ஸ் கம்பேர்ட் டு லைக் அ நார்மல். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனல் ஃபிங்கர் கிடைச்சதே எனக்கு எல்லாமே திரும்பி கிடைச்ச மாதிரி இருக்கு. ஸோ தேங்க்ஸ் ஃபார் டெக்னாலஜி அண்ட் PrintPerfecto. This is what 3D printing really can done, because this is one இது வந்து என்ன ஒரு ரொம்ப பர்சனல் கனெக்ட் எனக்கு வந்து. ஏன்னா ஸ்ரீராம் என்கிட்ட வந்தப்போ வந்து he was very like what you say, he was ரொம்ப ஒரு மாதிரி பயந்துட்டே வந்தான்.
ஸோ திஸ் இஸ் எனக்கு நிஜமாவே ஒரு பர்சனல் கனெக்ட் ஐ ஹேவ் வித் ஸ்ரீராம். ஏன்னா இஸ் ஆர் ஃபர்ஸ்ட் லைவ் பேஷண்ட். வி வர் ஏபிள் அவனுக்கு ஒரு கை கொடுத்தப்ப அந்த சந்தோஷம் அவன் ஃபீல் பண்ண. தட் இஸ் சம்திங் தட் என்னால் மறக்கவே முடியாது. என்னோட கெரியர்ல இட் இஸ் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் மைல்ஸ்டோன் நான் சொல்லுவேன். வாட் எவர் ஹைட்ஸ் ஐ மைட் ரீச் இன் த ஃபியூச்சர், பட் எனக்கு இதுதான் வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். பிகாஸ் அகெயின் வி ஆர் ட்ரை இந்த மாதிரி நாங்கள் நிறைய பேருக்கு ஒர்க் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். பிகாஸ் இன்னைக்கு வந்து நீங்க ஒரு ப்ரொஸ்தட்டிக் ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்து வாங்க முடியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ப்ரொஸ்தட்டிக் பாத்தீங்கன்னா ஒரு மேக்சிமமே ஒரு 1500 to 4000 rupees தான் ஒரு ஃபிங்கரே இருக்கும். ஸோ நீங்க ஒரு ஹேண்டே பண்ணனாலுமே ஒரு 10,000 rupeesக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும். ஸோ இதுதான் எங்களோட எய்ம். வி வாண்ட் டு இந்த டெக்னாலஜியை ஒரு எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது தான். ஸோ திஸ் இஸ் ஹெல்த் செக்டர். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏரோஸ்பேஸ். ஏரோஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அகெயின் இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. என்லெஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏரோஸ்பேஸ்ல இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு இன்ஜின் ஸ்டடி மாடலா இருக்கட்டும், இல்லை ஒரு இன்ஜினை எப்படி கிரியேட் பண்ணலாம், ரீக்ரியேட் பண்ணலாம், அதுலேருந்து இப்போ நீங்க பாத்தீங்கன்னா போயிங் நம்ம நீ ஃபியூச்சர்ல பாப்பீங்க நிறைய சீட்ஸ், நிறைய டக்ஸ் அண்ட் நிறைய விஷயங்களை வந்து போயிங் வந்து இப்போ வந்து ஸ்டார்டட் திங்கிங் டு 3D print. ஏன்னா இன்னைக்கு இது எல்லாமே ஈஸியா வேரண்டட் ஆக போகுது. ஸோ ஸ்பெசிஃபிக்கா அந்த ஒரு பர்டிகுலர் என்டையர் ஒரு சீட்ல வந்து என்டையர் கேபினை மாட்டாம எங்க உடைஞ்சிருக்கு இல்லை எங்க டிஃபார்மிட்டிஸ் இருக்கோ அதை மட்டுமே மாத்துற அளவுக்குலாம் இன்னைக்கு வந்து 3D printed வரப்போகுது. அண்ட் நாசா சொல்லவே தேவையில்லை. தே ஆர் அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கர்ஸ். அவங்களோட ரோவர்ஸ்ல நிறைய ரோவர்ஸ். ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மிஷன் டு த மார்ஸ், மிஷன் டு த மூன் எல்லாத்துக்குமே ஒரு ஒன் டைம் ஒரு ஸ்பெசிபிக் யூஸா தான் இருக்கும். அது வந்து எப்படின்னா ஒன் டைம் பண்ண இருக்கு. இன்ஸ்ட் ஆஃப் மோல்ட் மேக்கிங் ஆர் இன்ஜெக்ஷன் மோல்டிங், எஃப்டிஎம் அதே மெட்டீரியல்ல நம்ம வந்து எஃப்டிஎம் ப்ராசஸ் நாம முன்னாடி பார்த்த ப்ராசஸ்ல பண்ணி தி 3D print and they do it. இதுதான் நம்ம வந்து ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியோட ஒன் பிக் எக்ஸாம்பிள். அகெயின் ஆட்டோமொபைல். இன்னைக்கு ஆட்டோமொபைல் இஸ் அகெயின் ஒரு பெரிய ரெவல்யூஷன். ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்து போயிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்னு ஒரு கம்பெனிக்கு வி 3D printed அவங்களோட டயர் பேட்டர்ன்ஸ். அந்த டயர் பேட்டர்ன் 3D print பண்ணி இட் வாஸ் சென்ட் டு நெதர்லாண்ட்ஸ் ஃபார் தியர் எக்ஸ்போ. இது இல்லாம அவங்களோட த்ரெட் பேட்டர்ன்ஸே நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்தோம். த ஹர்பி கார் நீங்க பாக்குறீங்க 3D சிஸ்டம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, திஸ் என்டையர் கார் வாஸ் 3D printed எக்ஸப்ட் த எலக்ட்ரானிக்ஸ். அந்த கியரா இருக்கு, அந்த கியரிங் வீலா இருக்கட்டும், என்டையர் திங் வாஸ் 3D printed எக்ஸப்ட் ஃபியூ பார்ட்ஸ். அண்ட் அகெயின் ஒன் மோர் ஒரு V6 இன்ஜின் மாடலை வந்து வி ரீக்ரியேட்டட் இன் அவர் ஓன் ஆஃபீஸ் ஃபார் அ ஸ்டடி பர்பஸ். இதுவுமே வந்து 3D print பண்ணி தான் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஆட்டோமொபைல் இதுதான். ஆர்வி கார்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு US பேஸ்ட் அந்த அவங்களுக்கு வந்து அந்த மான்ஸ்டர் ஸ்போர்ட்ஸ் ட்ரக் வந்து மான்ஸ்டர் ட்ரக் கார்ஸ் வந்து இட்ஸ் பெரிய கிரேஸ் ஸ்போர்ட். ஸோ அவங்களுக்கு என்னன்னா இந்த மான்ஸ்டர் காரோட லீடிங் செல்லர் தான் இந்த ஆர்வி ட்ரக்ஸ். பட் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்ல வந்து சேல்ஸ் குறைய ஆரம்பிக்குது. அதனால என்ன பண்றாங்க, இதை ப்ரொமோட் பண்றதுக்கு சில்ட்ரன்ஸ் அவங்க கம்பெனி ஒரு அவங்க ஃபேக்டரியில இருக்கிற சில்ட்ரன்ஸுக்கு வந்து இதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த சில்ட்ரன்ஸுக்கு கொடுக்கறதுக்காக இதை வந்து அந்த ஆர்வி காரை மினியேச்சர்ஸா, அதுவும் சூப்பர் ஹீரோஸ் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு வடிவத்துல இதை கொடுக்க ட்ரை பண்றாங்க. அப்போ வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு 25 odd members அந்த ஃபேக்டரியில வேலை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த இதை வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதே 3D printed. திஸ் வாஸ் our ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட். இது வந்து ஸ்கேல்ட் அப். அதை வந்து கமர்ஷியலா கொண்டு போய் ஒரு 1000 ப்ராடக்ட் பண்ணாங்க. 1000 ப்ராடக்ட் பண்ண மாதிரும் தே 3D printed. ஏன்னா அவங்களுக்கு 1000 தான் குவான்டிட்டி தேவைப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி this is again my first project that we encountered. மிச்சலின் நம்மளுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ நம்மளோட டியூப்லெஸ் டயர்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஏர்லெஸ் டயர். உங்களுக்கு இது ஏரே தேவையில்லை, இது கம்ப்ளீட்டா 3D printed டயர். இதுல பஞ்சரோ டிஃபார்மிட்டிஸோ வராது. தட்ஸ் வாட் they have claimed. In 2023 they are planning to launch this tires. So electric cars வந்து இது வந்து வர்ற மாதிரி they have proposed by 2023. அகைன் எங்களோட ஆஃபீஸ்ல பாத்தீங்கன்னா we 3D print இது வந்து 3D pen சொல்ற இன்னொரு டெக்னிக். அல்ல we created சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு மாக்அப் சைக்கிள், ஒரு ரோட் சேஃப்டி அவேர்னஸ்க்காக we created கம்ப்ளீட்டா 3D print பண்ணோம் எக்ஸப்ட் த டயர்ஸ். மற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா it was used 3D pens. So இது வந்து again one such application. Again architecture.
எண்ட்லெஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரு ஆர்கிடெக்டா இருந்தீங்கன்னா வை டோன்ட் யூ, நாங்க எல்லாம் வந்து நிறைய ஆர்கிடெக்ட்ஸ்ல ஒர்க் பண்ண மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா 4 கிளைண்ட் வராங்க சார் எங்கிட்ட வருவாங்க, என்னோட பிளான் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், என்னோட வாக் த்ரூ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், பட் எண்ட் ஆஃப் தி டே அவங்க எனக்கு கன்வெர்ட் ஆக மாட்டாங்க. அப்பதான் we realize ஏன் ஆர்கிடெக்சர்ல ஒரு மினியேச்சர் இவங்க சொல்ற கான்செப்ட ஒரு மினியேச்சரா ஒரு 2x1 2x2 இல்ல 4x2 மாடல்ல அவங்களுக்கு கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணா அவங்களோட பிச்சிங் எப்படி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து என்ன வேணும், எண்ட் ஆஃப் தி டே அவங்களுக்கு அந்த லைவ் ஆப்ஜெக்ட் சார் இதுதான். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும் மதுரையில வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எவ்வளவு பெரிய ஃபேமஸான கோயில். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எத்தனை வாட்டி போனாலும் சரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது அந்த மினியேச்சர் உள்ள இருக்கிற பார்க்காம போக மாட்டோம். சின்ன வயசுலன்னு பார்த்துருப்போம், பட் ஸ்டில் 1 செகண்டோ 2 செகண்டோ அந்த, ஏன்னா ஒரு பெரிய விஷயத்த ஒரு மினியேச்சரா கொடுக்கும் போது அதுல இருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமா நமக்கு தெரியும். ஸோ அந்த மினியேச்சர்ஸ் அதனால வந்து நிறைய ஆர்கிடெக்ட்ஸ் தே ஸ்டார்டட் யூசிங் இட். எங்களோட அப்ராட் கிளைண்ட்ஸ் நிறைய ஆர்கிடெக்ட் கிளைண்ட்ஸ் வந்து தே 3D print the மாடல்ஸ். அண்ட் இங்க இந்தியாவில் வந்து we have done to few clients here. ஸோ ஸ்விட்சர்லாந்து நீங்க லாஸ்ட் இமேஜ் பாத்தீங்கன்னா ஸ்விட்சர்லாந்துல வந்து இட் இஸ் கம்ப்ளீட்லி 3D printed ஹவுஸ். இட்ஸ் ஆல்ரெடி இன் லிவிங். ஸோ அவங்க வந்து ஆக்குபென்சி வந்துருச்சு. அகைன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அகைன் PrintPerfecto education is very close. Just because of this COVID, we are not closely associated with a lot of students and internships or training programs. We have started because of COVID, but we generally ரொம்ப close associated with students, எல்லா category of students. It could be a college going student, it could be a this one like ஒரு சின்ன grade student இருக்கலாம். But what we do is we associate with them. I'll give you one example. இது நிறைய பேர் பார்த்திருப்போம். இது என்னன்னு யாராலையும் சொல்ல முடியுமா? You can text me, you can chat boxல போடலாம். Any guesses? இது என்னன்னு anyone? DNA model. Okay, anyone else? Moses sir. சார் நான் ஆக்டிவா இருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு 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 3D print object, plastic cubes. Okay, something else? Maze. சார் நான் வந்து டிசைன்ல ஒரு ப்ராடக்ட் பண்ண போறேன். அந்த ப்ராடக்ட் வந்து வேணும்னா அது யாருக்கு வேணுமோ அவங்க நல்லா கரெக்டா சொன்னா கிடைக்கும். சுந்தர் சார், லுக்ஸ் லைக் இயர்பட்ஸ். ஓகே ஓகே ஓகே. என்னன்னா இது நம்ம கெமிஸ்ட்ரி புக்ல படிச்சிருப்போம். கார்பன் ஆட்டம்ஸ், டிஎன்ஏ, எக்ஸாக்ட்லி மோசஸ் சார் சொன்னாரு. ஸோ ஒரு டிஎன்ஏ, ஒரு கார்பன் ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டம் ஒரு 3 கார்பன் ஆட்டம் அட்டாச் ஆயிருக்கும். அதுதான் கிரீன் மாடல். வேர் இது வந்து நம்ம வந்து தியரிட்டிக்கலா புக்ல ஒரு இமேஜா பார்த்திருப்போம். இன்னைக்கு அதே லைவ் மாடலா பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இதே விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா அவர் சார் சொன்ன மாதிரி இட் குட் பி ஒரு ஏர்பட்ஸ் மாதிரி இருக்கும். இதுதான் லாட்டிஸ் ஸ்ட்ரக்சர், வீக் ஸ்ட்ரக்சர். இதை நம்ம கெமிஸ்ட்ரி டீச்சர்ஸ் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் என்னன்னா நம்ம அது ஒரு லைவா பார்க்கும் போது அது நம்மளே பண்ணி பார்க்கும் போது ஒரு அந்த எஃபெக்ட் நம்ம மறக்கவே மாட்டோம். நம்ம பசங்க இதை பார்த்து பண்ணும் போது they'll definitely not forget. இன்னைக்கு this is what the so called competitive exams all about, be it JEEE, IEEE. இன்னைக்கு கான்செப்டா கேன் யூ ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியுமா அந்த ப்ராப்ளம்? This is what the competitive exams, this is what எல்லா இண்டஸ்ட்ரி நம்ம அதுதான் பாக்குறோம். நம்ம இண்டஸ்ட்ரி ப்ராப்ளம் நம்ம ஒரு ரிசோர்ஸ் ஹையர் பண்ணா அது பண்ண முடியுமா நம்ம பாக்குறோம். இததான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அகைன் இது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எங்கிட்ட வந்து he wanted to அவர் ஏதோ ஒரு ப்ரோக்ராமிங் பண்றாரு. அதுக்கு வந்து அந்த ரோவர் எப்படி ஒர்க் ஆனதாக he 3D printed this. This is one such project here. And இது வந்து ஒரு லைவ் ப்ராஜெக்ட். ஆக்சுவலா வந்து ஆர்ம் ஃபோர்ஸஸ்குள்ள we got tied up. என்னன்னா அவங்களோட பெட்டாலியன்ஸையும் ஏர்ஃபோர்ஸையும் கம்பைன் பண்ணி they wanted to do an operation, ஒரு சீக்ரெட்டிவான ஆப்ரேஷன் பண்ணணும். பட் தி திங் இஸ் ஜென்ரலா நம்ம வந்து டெரைன்ஸ் வந்து ஜியோகிராபிக்கல் டெரைன்ஸ், நம்ம பார்டர்ஸ் டெரைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரிஸ்கி, ரொம்ப அன்நேச்சுரலா இருக்கும். நம்மளுக்கு தெரியாது எங்க என்ன மாதிரி இருக்குன்னு. ஸோ நாங்க என்ன பண்ணோம்னா we proposed a model where
அந்த பர்டிகுலர் latitude and longitude இது வந்து நாங்க மவுண்ட் எவரெஸ்ட் ஒரு சாம்பிளுக்கா காமிச்சிருக்கோம். பட் அந்த பர்டிகுலர் latitude longitude நாங்க வந்து மேப் பண்ணி அதை 3D மாடலா மாத்தி ஒரு 8x4 ஃபீட்டுக்கு நாங்க கொண்டு வந்தோம். மினியேச்சரை 3D பிரிண்டாவும் பெரிய வெர்ஷனை நாங்க வந்து மேட் இட் as a CNC மாடலாவும் பண்ணி ஆர்ம் ஃபோர்ஸஸ்க்கு அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங்காக அசிஸ்ட் பண்றதுக்காக நாங்க இது பண்ணோம். திஸ் இஸ் ஒன் ஆஃப் our key projects. அகைன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 4th இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனாலே கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட்ஸ் உங்க பேரையோ இல்ல உங்க கஸ்டமர் பேரையோ நீங்க போட்டு கொடுத்தா அந்த செல்லிங் ரேட் இஸ் கோயிங் டு பி இன்க்ரீசிங் ஃபர்தர். ஐ ஹேட் அ குட் மதன் சார் வந்தப்ப வந்து ஒன்னு சொல்லிட்டே இருந்தாரு, சார் நீங்க ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒர்க், கஸ்டமைஸ்டா கொடுக்குறீங்க. See, this is what everybody wants. நானுமே போனாலுமே எனக்கு கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட் தான் எதிர்பார்ப்போம். So that's when we started doing customized phone cases, customized mementos, customized நிறைய விஷயங்கள் கஸ்டமைஸ் பண்ண ஆரம்பிச்சோம். So one example, சத்யபாமா கேட்டரிங். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சத்யபாமா கேட்டரிங் இஸ் அகைன் ஃப்ரம் மதுரை. அவர் பார்த்துருப்போம். அவர் வந்து இந்த டெக்னாலஜியை நான் போய் அவர்கிட்ட சொன்ன மாதிரி அவர் வந்து என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு, எனக்கு வந்து எல்லா முகூர்த்த சீசனுக்கும் எனக்கு வந்து ஃபில் ஆயிடுறாங்க விக்கி, ஆனா என்னன்னா அக்காக்கு பண்ணுவாங்க தம்பிக்கு பண்ண மறந்துடுவாங்க, என்கிட்ட வரமாட்டாங்க, வேற வெண்டாட்ட போறாங்க, இது எப்படி கொண்டு வரலாம், அவங்கள ஞாபகப்படுத்திட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல மாதிரிதான் we 3D printed their ஒரு ஃபோன் ஸ்டாண்டா கொடுத்தோம், ஒரு யூஸ்ஃபுல் ஐட்டம். பட் அகைன் அவங்க லோகோவை ரீக்ரியேட் பண்ணி கொடுத்தோம். இது பண்ண மாதிரி என்ன ஆச்சுன்னா இது ஒரு ப்ரோட்டோடைப் அவங்க பண்ணி கொடுக்கும் மாதிரி he was well impressed. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் நிறைய ஆர்டர்ஸ் எங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் ஒரு ஒன் ஆஃப் த ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒகேஷனல் விசிட்டுக்கு he brought our logo with the Rotary logo, he brought that into it. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கிச்சன் குவீன் கான்டெஸ்ட் நடத்தினாரு, அதுலயுமே அவர் லோகோ. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டைம் அப்ளிகேஷன் தான். இதுக்கு அவர் மோல்டு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பான முறையில இட் வுட் பி வெரி காஸ்ட்லி. ஸோ வித் ஹெல்ப் ஆஃப் லேசர் டெக்னாலஜி அண்ட் 3D பிரிண்டிங் வி வர் ஏபிள் அவருக்கு வந்து நாங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு எக்ஸாக்டா நாங்க பண்ணி கொடுக்கோம் முடிஞ்சிச்சு. இதுதான் வந்து 3D பிரிண்டிங். நான் சொன்ன இந்த மாஸ் கஸ்டமைஸ் ப்ராடக்ட். இப்ப குபேந்திரன் சாருக்கு சத்யபாமா கேண்டீனுக்கு என்ன வேணுமோ அதை அவருக்கு கஸ்டமைஸ் மொமெண்டோஸ் நம்ம பண்றோம். பட் அந்த மொமெண்டோவை சத்யபாமா கேண்டீன் குபேந்திரன் சாருக்கு எப்படி ரெஃபர் பண்ணணுமோ அப்படி நம்ம கஸ்டமைஸ்டு கொடுக்க மாதிரி தான் we were able to. அவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஆனாரு, அவருக்கு சேல்ஸ் கூட அமைச்சிருச்சு. That's what he started repeating to us. இந்த மாதிரி we can help. இன்னும் உங்களோட இண்டஸ்ட்ரியில கஸ்டமைஸ் ப்ராடக்ட் யாருக்கு வேணுமோ நம்ம பண்ண அமைக்கலாம். ஸோ அகெயின் இது இன்னொரு ஸ்கூல் ரீயூனியன் குரூப். நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நாங்க வி ஸ்டார்டட் ஒரு லித்தோஃபைன் கீ செயின்ஸ் நாங்க பண்ணி கொடுத்தோம். அவங்களோட பட்ஜெட்ஸுக்கு ஒரு லைட்ல பார்க்கும்போது ஒரு 3D வியூலையும் லைட் இல்லாம வந்து ஒரு நார்மல் கீ செயின், நீங்க பேக் பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் கீ செயின் மாதிரி இருக்கும். பட் அகைன் லைட் எக்ஸ்போஸ் ஆகும் மாதிரி இது ஒரு மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்னும் நாங்க பண்ணி கொடுத்தோம் அவங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அகைன் ஒரு ஆரோ பிளான்ட் மேக்கர், ஒரு ஆரோ பிளான்ட். அவருக்கு என்ன பண்ணோம்னா what we did is அவருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் இன்லெட் வால் வந்து ஒரு 200 வால்ஸ் தான் தேவைப்பட்டுச்சு. ஸோ வாட் வி ஸ்டார்டட் டூயிங் இஸ் அந்த இன்லெட் வால்டுக்கு வந்து வாட் வி வாண்டட் டு டூ இஸ் அந்த இன்லெட் வாலை 200 பீசஸ் மட்டும் ரீக்ரியேட் பண்ணி கொடுத்தோம். ஸோ ஸ்பெசிஃபிக்கா அவர் ஒரு பிளான்ட்டுக்கோ இல்லை அவர் ஒரு இண்டஸ்ட்ரிக்கோ இது கார்பன் ஃபைபர்ல we were able to 3D print it for them. அகைன் இது இன்னொரு கிளைண்ட். அவர் வந்து என்னன்னா ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. இட்ஸ் an NDA சைன் ப்ரோக்ராம். அப்ப என்னன்னா இந்த ப்ராடக்ட் விஷுவலைஸ் பண்ணணும். ஸோ அவர் 3D பிரிண்ட் பண்றாரு. பண்ணிட்டு அவர் என்ன பண்றாருன்னா then he goes to injection molding. நீங்க பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் மோல்டிங் மிஷின் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுல வந்து 3D பிரிண்ட் பண்ணி ஐ மீன் அதை வந்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு தான் அவர் இஸ் கோயிங் டு மோல்டிங். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் இட்ஸ் an heating process. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ திஸ் இஸ் வாட் 3D பிரிண்டிங் கேன் டூ. ஸோ அவர் மாஸ் மேனுஃபேக்சரிங் போறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ப்ராடக்ட் கரெக்டா இருக்கா, ஃபங்க்ஷனலா அச்சீவ் ஆகுறா அப்படின்னு அவர் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஐடியாஸ் அண்ட் திஸ் இஸ் வாட் நீங்க வந்து இனி உங்க இண்டஸ்ட்ரியில எப்படி யூஸ் ஆகுதுன்னு யூ கேன் நோ, யூ கேன் கெட் கனெக்டட். வில் ட்ரை டு ஹெல்ப் யூ அவுட். இல்லை உங்களுக்கு எப்படி பண்ணலாம் யூ கேன் ஒர்க் இட் அவுட். And again, இப்போ